அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் என் புற்று வாழ்க கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருப்பாவை திருவம்பாவை திருநம்பாவை ஆகிய மூன்று பதிகங்களுக்கும் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் சுத்த சன்மார்க்க உரை விளக்கம் எழுதி வெளியிட்டுள்ளார்கள். இன்று திருவம்பாவை பாடலின் 12 அதற்கு அவர்கள் அருளிய அந்த சுத்த சன்மார்க்க விளக்க விரிவுரை ஒலிவடிவிலே அன்பர்களின் தகவலுக்காக தரப்பட உள்ளது. திருவம்பாவை பாடலின் 12 ஆர்த்த பிறவி துயர்கடனமார்த்தாடும் தீர்த்தநற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார் கலைகள் அற்பரவஞ்செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்பு பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தீருஞ்சுனை நீர் அடலோரெம்பாவாய் பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியிருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய் அடேலோரெம்பாவாய். சகஸ்திரமாகிய 1000 இதழ் தாமரை மலர்ந்த பொய்கையை நம் அண்ணாமலை குளம் அதில் வற்றாத ஊற்றாக அமுத நன்னீர் எப்போதும் காத்திருக்கின்றதாம் சுரந்திருக்கின்றதாம். அதிலேதான் உடைந்தாடிக்கொண்டு விசார வாழ்வை நடத்தி கொண்டு இருப்பதுதான் இந்த எம்பாவையின் இசையாகும். அவன் நம் பிறவித்தலை அறுத்தெறியவும் நமது துன்பத்தை போக்கி இன்பத்தை தரவும் நமது தில்லை சிற்றம்பலத்தை எழுந்தருளி நடந்துவருகின்றான். சிறப்புற்ற அவனது திரு நடன அருட்செயலால் விண்ணும் மண்ணும் மற்றெல்லாமும் முறையோடு விளங்கச் செய்து கொண்டும் புதியன புதியனவாக படைத்து கொண்டும் பழைத்து போனவற்றை அழித்து ஒழித்து கொண்டும் இருக்கின்றான். இங்கனம் ஆடிக்கொண்டிருக்கும் நம் ஆனந்தனை பற்றி உள்ளமுருகி உருகி பேசுவோம். நம் வலை சிலம்பவும் வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்யவும் அணிகுழல் மேல் வண்டார்ப்பவும் நின்று இவ்வெம்பாவை பாடுவோம். இங்கு கைவளை ஒலித்தலும் மெய்த்துகில் கழித்தலும் குழல் மேல் வண்டார்த்தலும் ஒரு ஆன்மாவின் செயலும் சொல்லும் சிந்தனையும் அருள் வண்ணமாய் காரியப்பட வேண்டும் என்பதை உணர்த்துவனமாம். ஏனெனில் வளையொலியிலும் துணி அழைப்பிலும் வண்டிசையிலும் அருளான ஓங்கார ஒலியென்றோ கேட்கின்றோம். ஆதலின் ஆண் பெண்ணென்ற புறநிலை கடந்து உள்விளங்கும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இந்நிலை அனுபவம் வந்திடுதல் வேண்டுமென்றே இவ்வுண்மை குறிப்பால் உணர்த்தப்பட்டது இவ்விடத்திலே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.